டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர், கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா டிராக்டர் மற்றும் இந்த ஃப்ளோ சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். டிராக்டரோட மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாண்டேல 5310 மாடல் டிராக்டரு. அப்புறம் ஹெச்பின்னு இந்த டிராக்டர் பொறுத்த வரைக்கும் எத்தனை ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 55 ஹெச்பி டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா ஓனர் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ மணி நேரம் இந்த டிராக்டர் ஓடி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 125 மணி நேரம் இந்த டிராக்டர் ஓடி இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரிப்பர் கீர் ஆப்ஷன் வந்திருக்கு. அப்புறம் எஸ்சிவி வந்திருக்கு, செலெக்ஷன் கண்ட்ரோல் வால் வந்திருக்கு இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும். அப்புறம் அந்த ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன கம்பெனின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லெம்கன் ஒப்பல் 090 அப்படிங்கிற மாடல் கம்பெனி தான். லெம்கன் கம்பெனி, அதில் மாடல் ஒப்பல் 090 அப்படிங்கிற மாடல். ஃபோட்டோ வீடியோவில் லாஸ்ட்டாக வரும், பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த இரண்டுக்குமே ஃபைனலாக ஓனர் என்ன ரேட் கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 10,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 10,60,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தான். ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். இந்த டிராக்டர் இருக்கிற இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் இந்த டிராக்டர் இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் இந்த டிராக்டர் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் ஓனர் கால் பண்ணி டிராக்டரோட மற்ற விவரங்கள் எல்லாம் கேட்டுக்கலாம். அந்த டிராக்டர் தேவைப்படும் நம்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து உங்களுக்கு டிராக்டர் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.